ஹலோ காய்ஸ், அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி இப்போ எங்கே வந்துட்டுனா தர்பார் ஸ்கொயருக்கு வந்து வந்துட்டேன் கேட்டிங்களா. இங்கேயே ஒரு என்ட்ரி ப்ரைஸ் இருக்குது. நம்ம பைக்கு வந்து பார்க்கிங்கும் இருக்குது. எவ்வளோ ரூபான்னு தெரியல. வெளியே போகும்போது தான் ரூபா எவ்வளோன்னு கேட்கணும். அவங்க நல்லா ஜாலியாக பேசியிருந்தாங்க கேட்டிங்களா. அந்த பைக் பார்க்கிங் டிக்கெட் கொடுப்பாங்களா, ஜாலியாக பேசியிருந்தோம். கடைசியில் ஒரு கேட்டாங்க, ஓகே இதெல்லாம் ஓகே இல்லை, தமிழில் உள்ள வார்த்தைக்கெல்லாம் கேட்டாங்க, சாப்பிட்டியா அப்படிலாம் என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு கடைசியில் கேட்குறாங்க, பெண் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க கேட்டிங்களா. நைஸாக கேட்டு ஏதாவது ஆயிட போகுது. அதனால் இல்லை வேண்டாம், நாங்கள் வந்தது கோயிலுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்துட்டு இப்போது டிக்கெட் எவ்வளோன்னு தெரில, போயிட்டு டிக்கெட் பார்ப்போமா எவ்வளோ இருக்குன்னு. ஓகே, நார்மல் கண்ட்ரி அதாவது இந்தியா அந்த கண்ட்ரிக்கெலாம் 180 நேபாளியன். நார்மல் வெளியே ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் 1000 ரூபா. லைக் அதிகம் தான் போல். கைஸ் ஃபைனலி டிக்கெட் வந்து வாங்கியாச்சு. எவ்வளோன்னு சொன்னோம்னா 150 ரூபா நம்மளுக்கு. அவங்களுக்குலாம் வந்து அதர் கண்ட்ரிஸ், வேறு ஃபாரின் கண்ட்ரிஸ், அதாவது ரியல் ஃபாரினர்ஸுக்கெலாம் 1000 ரூபா, நம்மளுக்கு 150 நேபாளிஸ் ருபீஸ். அப்படின்னா நம்ம ரூபா படி எவ்வளோ வரோன்னா ஒரு 90 ரூபா 95 ரூபா அந்த ரூபா வரும். அது மட்டும் இல்லாமல் டிக்கெட் மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக அந்த இங்கே என்னெல்லாம் இருக்குது, மியூசியம் டிக்கெட் கூட இருக்குது போல். உள்ள ஒரு மியூசியம் இருக்குது, அதுக்கும் டிக்கெட் கொடுத்துட்றாங்க ஒரே டிக்கெட்டில். வேறு ஃபுல்லாக அந்த மேப் போட்டு கேட்லாக் மாதிரி கொடுத்துட்றாங்க. இது என்னதை வச்சு பில்ட் பண்ணியிருக்காங்க எல்லாமே நம்ம படித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி படித்து தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா. அப்படி பில்டிங்கை பார்க்கணும், நம்பரை பார்க்கணும், படிக்கணும். இதுதான் நம்ம இதுலேருந்து அப்படியே ஃபுல்லாக மேப் கூட கொடுத்துருக்காங்க. நான் காமிக்கிறேங்க. நான் பார்த்தீங்களா அந்த மேப் கொடுத்துருக்காங்களா, மேப் கொடுத்துட்டு அதுக்கு நம்பர் கீழே ஒவ்வொன்றா எழுதியிருக்காங்களா. அந்த மாதிரி ஒவ்வொரு பில்டிங்க்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது போல். அந்த ஸ்டோரிஸ்லாம் நம்ம இதை பார்த்து அப்படியே தெரிஞ்சுக்கலாம். நல்லா. வேறு இந்த தர்பார் ஸ்கொயர் வந்து எப்போ கட்டியிருந்தேன்னா 12th செஞ்சுரியிலேருந்து 18th செஞ்சுரி அந்த இடையில வந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. 1100 வருஷத்துலேயே வந்து கட்டிகிட்டு இருக்கும்போது அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி புதுசாக வேறு கொஞ்சம் பில்ட் பண்ணதெல்லாம் 15th செஞ்சுரி அந்த இடத்துல வந்து கட்டியிருந்தாங்க. இது வந்து போத் ஹிந்துவுக்கும் யூஸ் பண்ணுறாங்க, புத்திஸ்டும் பண்ணுறாங்க, 2 இதுவுமே யூஸ் பண்ணுறாங்க கேட்டிங்களா. பாருங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹிந்துவிசம் காட் மாதிரி தான் இருக்குது, புத்திசமும் ஃபுல்லாகவே இருக்குது. வேறு நேபாளில் இருக்கிறதுல இதுவும் ஒரு யுனெஸ்கோ ப்ரொடெக்டட் சைட்டாக இருக்குது கேட்டிங்களா. நிறைய பில்டிங்ஸ் இருக்குப்பா, சுற்றி எல்லாம் சூப்பராக நல்லாவே இருக்குது. வேறு இப்போ இந்த என் பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலெலாம் இருக்குல்ல. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு கோயிலும் வந்து ஒரு வருஷம் கட்டியிருக்காங்க கேட்டிங்களா. சில கோயில் வந்து 1600 கட்டியிருக்காங்க, சில கோயில் 1500 கட்டியிருக்காங்க. ஏண்டா சில கோயில் வந்து 1700 கட்டியிருக்காங்க. ரீனோவேட் பண்ணது சில கோயிலெலாம் ரீனோவேட் பண்ணுறது 1900 கூட ரீனோவேட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி புறாலாம் பறக்க சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலும் வந்து ஒரு இதில் ஐயோ ஒரு வருஷத்தில் கட்டியிருக்காங்க. அதனால் லைக் நிறைய வருஷம் கேப்பில் வந்து ஃபுல்லாக ரொம்ப நாளாக செஞ்சு இதை கட்டியிருக்காங்கப்பா. என்னடா அது கோயிலை தவிர மற்ற இடத்துல ஒரு இடத்துல கூட்டம் கூடி இருக்குன்னு பார்த்தா இங்கே ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து வரைஞ்சிட்ருக்காங்க. ஒரே ஆர்டிஸ்டாக. ஆக்சுவலாக இதெல்லாம் சேல்ஸுக்கு நினைக்கிறேன் கேட்டிங்களா. கைஸ் பார்த்தீங்களா, இங்கே வந்து நோ டிக்டாக். இங்கேயும் வந்து அப்போ வேலையை காமிச்சிருக்கானுங்க நம்ம ஆளுங்க உள்ள வந்து டிக்டாக் எடுக்கிறது. அதனால டிக்டாக் இங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளியராக போட்டிருக்கு. லைக் இங்குள்ள எல்லாம் பாருங்களேன், இதில் உள்ள சூப்பராக இருக்குவா. அந்த ஒரு மாதிரி அந்த பழைய காலத்து அந்த அரண்மனைலாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. மேலே இருந்து ஃபுல்லாகவே இது எல்லாமே அதுக்கு தான் யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி ஃபுல்லாக. இப்போ தான் அதுக்கப்புறம் ஃபுல்லாத்தையும் இப்போ டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றிருக்காங்க. நல்லா பெயிண்ட்லாம் அடிச்சு நல்லா ரினோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் பாருங்கள் தெரியும் உங்களுக்கு, நம்ம இந்த பழைய சைனீஸ் படத்தெலாம் பார்ப்போம்ல, அந்த இடத்துக்குள்ள நடந்து வர்றது அந்த மாதிரி. இங்கே பாருங்களேன், கருடர் சாமிலாம் இங்கே இருக்குது கேட்டிங்களா. அப்போ கருடர் சாமி இருக்குன்னா கருடருக்கும் விஷ்ணுவுக்கும் வந்தோன்னே ஆக்சுவலாக சம்மந்தம் உண்டு. அப்போ விஷ்ணுவும் உள்ள இருப்பார்னு நினைக்கிறேன் மேபி. இங்கே வந்து இந்த இது வந்து ஃபுல்லாகவே நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பில்டிங்குள்ளே போனோம்ல, அதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே ராயல் பிளேஸ் தான். அதில் வந்து லிவிங் காடஸ் வந்து இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. குமாரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 வயசு. உள்ளே இந்த ஸ்மாலஸ்ட் லிவிங் காட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தர்பாரில் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக வந்து லோக்கல் ஸ்ட்ரீட் கேட்டிங்களா. லோக்கல் ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வந்து கடை அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த சைடும் சரி அந்த சைடும் சரி ஃபுல்லாக வந்து கடை அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து இப்போ எங்கே போகிறோம்னா இந்த சைடு இதெல்லாம் இந்த பில்டிங்ஸ்லாம் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து மியூசியமுக்கு போகிறோம். மியூசியமுக்கு தான் நம்ம டிக்கெட் வாங்கியிருக்கோம். 150 நேபாளிஸ் ருபீஸ் கொடுத்து டிக்கெட் வாங்கினதுக்கு தான் மியூசியம் தான். மியூசியமே பார்த்துட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்து வரலாம். மேபி மேக்ஸிமம் மியூசியமில் வந்து வீடியோஸ்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி அலோவ் பண்ண முடிஞ்சால் இல்லைனா லைட்டாக ஸ்னீக் பண்ணி சில பல வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு விட்டுடலாம். இங்கே ஃபுல்லாக வந்து கிருஷ்ணர் தான் கேட்டிங்களா. கிருஷ்ணர் தான் கும்பிட்டுருக்காங்க. ஆக்சுவலி நம்ம அங்கேயும் பார்த்தோம்ல, ஃபுல்லாகவே அந்த விஷ்ணுவோட அவங்களோட கோயில் தான் இருந்து கருடரையும் காமிச்சிருப்பேன் நான் உங்களுக்கு. இங்கே ஃபுல்லாக ஹிந்துவிசமும் இருக்குது, புத்திசமும் இருக்குது, ரெண்டும் காமன் தான். ஏதோ ஃபங்க்ஷன் ஏதோ வரப்போகுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கொடிலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. திருவிழா ஏதோ வரப்போகுது. ஆக்சுவலாக இந்த மாதமே ஃபுல்லாக திருவிழா தான் கேட்டிங்களா. ஃபுல்லாகவே திருவிழா சீசன் தான். கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலி நம்ம மியூசியமுக்குள்ளே வந்துட்டோம்.
மியூசியம் பார்த்தீங்கன்னா வெளியே ரொம்ப ஒரு மாதிரி ரஷ்ஷாக இருந்தாலும் உள்ளே ஃபுல்லாக காமாக அழகாக இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன பார்த்தீங்கன்னா அதில் தான் உள்ள ஃபுல்லாக மியூசியம். அதில் வந்து ஃபுல்லாக அந்த ராஜாக்கள் நேபாள் ராஜாஸ்க்கெலாம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், அப்படி ஒரு மாதிரி காமாக அழகாக இருக்குது. இவங்களோட கல்ச்சுரல் அதே சூப்பராக இருக்குது. அந்த பில்டிங்ஸ்லாம் அதான் நம்மளுக்கு நம்ம இடத்துலேருந்து பார்த்துட்டு இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு இடமும் நம்ம போகும்போது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும்ப்பா. நம்ம அப்படி போயிட்டு அவங்க என்னென்ன ராஜாக்கள்லாம் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கேருந்து அப்படியே சுற்றி அப்படி ஒரு இதாக சுற்றி வரோம் போல். இதெல்லாம் தான் நேபாளிஸ் கிங்ஸ் எந்த வருஷம் வாழ்ந்தாங்க, எவ்வளோ நாள் ஆட்சி செஞ்சாங்க, எப்போ இறந்தாங்க, அதெல்லாம் எல்லாமே போட்டிருக்கு கேட்டிங்களா. ஃபுல்லாக அது மட்டும்தான். இங்கேருந்து ஃபுல்லாக இவர் தான் நம்ம நேபாளோட கடைசி கிங் கேட்டிங்களா. 2003ஆவது வருஷம் இறந்துருக்காரு. இதுக்கப்புறம் இப்போ நேபாள் வந்து கிங்ஸ் கிடையாது. கிங்ஸ் இருக்கா? இது வந்து மெயின் ராயல் லைன்ல கடைசி கிங். ஓகே. இவங்க மாசேக்கர் பண்ணிட்டாங்க. அப்ப எல்லாம் மாசேக்கர் பண்ணிட்டு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் ஏதாவது வேற யாரும் இல்லைன்னா இதுக்கப்புறம் இப்போ கிங்லாம் யாரும் இல்லைதானே? இப்போ இவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் அப்படி இருக்காங்க தெரியல. ஆனால் இவங்க தான் மெயினான ராயல் பிளட் லைன் சொல்லுவாங்க. ஓகே ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா இந்த பல்லக்கு வந்து எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒன்லி அந்த கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அவங்களோட ராயல் பிளட்டோட டெட் பாடிஸ்லாம் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு மட்டும் தான் இந்த பல்லக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐடிங்களா ஆக்சுவலாக ஃப்ரண்ட் வியூலேருந்து காமிக்கலாம், ஆனால் ஃபுல்லாகவே கிளார் அடிக்கா எனக்கு இப்படி நான் மட்டும் தான் தெரியும். அதனால தான் இந்த வியூலேருந்து அப்படி நல்லா காமிக்கிறேன். அப்புறம் இந்த பல்லக்கு எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த குயின்லாம் வந்து இப்போ கல்யாணம்னா கல்யாணத்தை கொண்டு போவாங்கல்ல, அதுக்காக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த பல்லக்கு. இந்த பல்லக்கு எப்போ கட்டியிருக்காங்கன்னா 1969ஆவது வருஷம் ஒரு குயினுக்காக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து எந்தெந்த குயினுக்கு எல்லாம் கல்யாணம் நடக்கும் அவங்களுக்குலாம் வந்து இந்த பல்லக்கு யூஸ் பண்ணி தூக்கிட்டு போவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த பல்லக்கிட்ட போகும்போது மட்டும் கொஞ்சம் பயமாட்டுருக்கு கேட்டிங்களா. இதுக்கு ஒரு மாதிரி நல்ல குட் வைப்ஸ் தான் இருக்குது. இங்கே பாருங்கள் இவங்களோட இதெல்லாம் வந்து எப்படி அழகாக இருக்குன்னு. அப்பா ஒரு மாதிரி ராயலாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது எல்லாமே அந்த மியூசியமுக்குள்ளே வந்துடும் கேட்டிங்களா. நீங்கள் மியூசியம் டிக்கெட் எடுத்து வந்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு அதுவும் ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் இது எல்லாமே வுட்டு தான் கேட்டிங்களா, எல்லாமே வுட்டில் செஞ்சது தான். அப்புறம் வந்து மேக்ஸிமம் நிறைய அந்த துர்பார் ஸ்கொயரில் உள்ள நிறைய இடம் வந்து இந்த 2005லேயோ 15ல் ஒரு மேசிவ் எர்த்குவேக் வந்துல்ல, அதில் வந்து எல்லாமே மேக்ஸிமம் அழிஞ்சு போச்சு. அப்புறம் ஃபுல்லாகவே எல்லாம் ஓரளவு அப்படி ரீஇனோவேட் பண்ணியிருக்காங்க எல்லாமே. இந்த குட்டி குட்டி சிலைலாம் அழகாக செதுக்கி உள்ள வச்சுருக்காங்க. எல்லாம் டிசைனிங் தான், எல்லாம் வுட் டிசைனிங். நான் அப்போயே சொன்னேன் பார்த்தீங்களா, நேபாள் அந்த 2015ல் வந்த எர்த்குவேக்னால இவ்வளோ இடிஞ்சிச்சின்னு. இதை தான் இப்போ அப்படியே ரீனோவேட் பண்ணி இப்படி ஆக்கி வச்சுருக்காங்க. இல்லை இதெல்லாம் இப்போ கட்டினதான் ஓரளவு அந்த பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்து மறுபடியும் அப்படியே புதுசு மாதிரி அப்படி கட்டி வச்சுருக்காங்க கேட்டிங்களா. இது எல்லாமே கைஸ். ஆனால் இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் சிலை கேட்டிங்களா. அந்த நேபாளில் அந்த எர்த்குவேக்லாம் உடஞ்சதெல்லாம் இதெல்லாம் தான் ஒரிஜினல். இது எல்லாமே ஒரிஜினல். என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆர்ச்சிலேருந்து இவ்வளோ பீஸ் தான் கிடச்சிருக்கு, மிச்சம் உள்ள பீஸ்லாம் வந்து கிடைக்கல. இது எல்லாமே கிடைச்சதெல்லாம் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நம்ம இப்போ பார்க்குறது வந்து ஃபுல்லாகவே அந்த 2015ல் புதுசாக கட்டினது தான் இது எல்லாமே. அந்த பழைய பிக்சர் வச்சு அதே மாதிரி புதுசாக கட்டினது தான் இது எல்லாம். கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ துர்பார் ஸ்கொயர் வந்து ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு கேட்டிங்களா. இப்போ பார்த்து முடிச்சுட்டு எங்கே போகிறோம்னா கார்டன் ஆஃப் ட்ரீம்ஸ் வந்து போகிறோம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி உள்ளே வந்து நாங்கள் போனோம், மியூசியமுக்குள்ளே போனோம். ஃபுல்லாக அந்த இந்த இதோட வந்து ஒரிஜினல் ஃபோட்டோஸ்லாம் இருக்கலாம், பழைய ஃபோட்டோஸ். அது இந்த கிங்ஸ் யூஸ் பண்ண ஆர்னமெண்ட்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் ஃபுல்லாக வந்து கேப்சர் பண்ண முடியல. ஏன்னு கேட்டால் உள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லா இடத்துலையுமே செக்யூரிட்டிஸ் இருந்தாங்க. எந்த ஒரு இப்படி இருக்கணும்னா அங்கேயே செக்யூரிட்டிஸ். நம்ம எங்கேயுமே வந்து ஃபோன் எடுக்க முடியாது. சரி அப்படி கேமரா இந்த அப்படி எடுக்கலான்னு பார்த்தாலும் ஃபுல்லாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் சரி எதுக்கு ரிஸ்க், தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு எதுவுமே எடுக்கல. ஃபுல்லாகவே ஃபோனை வந்து பார்க்கலாம் வச்சுருந்தேன். முடிச்சுட்டு இப்போ வெளியே வந்தாச்சு. இப்போ வந்து பார்க்கிங் லாட் கொடுத்துட்டு நம்ம வந்து போக வேண்டியது.